வணக்கம், இது உங்கள் அக்ரி டெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மஹேந்திரா 4.1/DI பூமி பத்துறாங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னுட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலங்களுக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த மஹேந்திரா 4.1/DI பூமபுத்ரா அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோடு வருதுங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டிராக்டரோட எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வேணுங்கிறவங்க இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவாக இருக்குங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. கிட்டத்தட்ட ஒரு 70லேருந்து 80 பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா பெட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிங் இருக்குங்க. டிராக்டரோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு TN50 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. மேலும் நம்ம சேனலில் இதேமாரி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்கள் ஜேசிபி இதனாலும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் தேடுற டிராக்டரு மிக விரைவாக உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 1,75,000 எதிர்பார்க்குறாங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.